ஹலோ எவ்ரிவன், தீபாவளி ஸ்பெஷல் மொறு தேங்காய் பால் முறுக்கு எப்படி செய்யறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அது கூட 2 டீஸ்பூன் கீ ஆட் பண்ணி 1 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துட்டு ஒரு முறுக்கு உரலில் சேர்த்து புழிஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு பேனில் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு போட்டு எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் முறுக்கு நம்ம போட்ட உடனே அதை கிண்டி விட்டுறக்கூடாது, பிரிஞ்சு வந்துடும், முறுக்கு உடஞ்சிடும். அது கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் தான் அதை திருப்பி விடணும் 1 பை 1. இது தேங்காய் பால் முறுக்குன்றதுனால செவக்காது, ஸோ வெள்ளை கலராகவே தான் இருக்கும். நம்மளோட தேங்காய் பால் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.